அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதம் 2 பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று சளி, இன்னொன்று இருமல். அப்படி தான் இங்கே போய்கிட்டுருக்கு. யாரை பார்த்தாலும் சளி, இருமல், ஜுரம் இப்படி தான் கேள்விப்பட வேண்டியதாக இருக்குது. குட்டி பசங்க உங்கள் வீட்டிலலாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பேராசிட்டமால் வச்சுக்கோங்க. தெர்மோமீட்டர் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதுவும் பேட்ரி போட்டு ஒர்க் பண்ணுதான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி டின்னருக்கு வந்து சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா இது 2 தான் பண்ண போகிறேன். அதனால் 1 லிட்டர் பாலை வந்து பன்னீர் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அது காய்ச்ச வச்சுட்டேன். அப்புறம் ஈவினிங்க்கு வந்து டீயும் வெள்ளை கொண்டக்கடலை அவிச்சு வச்சுருந்தேன். மத்தியானமே அவிச்சு வச்சுட்டேன். ஸோ அதுவும் இப்போது தாளித்து கொடுத்துட்டோன்னா இப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். பண்ணிக்கிட்டே இருந்தேன். பாப்பா திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. அவளை தூங்க வச்சுட்டு தான் வந்திருந்தேன். முழிச்சிட்டா. பக்கத்தில் யாரும் இல்லைங்கிறதுனால ஒரே கத்தி அழுக ஆரம்பிச்சிட்டா. ஹஸ்பண்ட் வெளியே தொழுதுட்ருக்காங்க ஹாலில். சரி, நான் இந்த ரெடி பண்ணி வச்சுட்டு போய் உட்காந்துட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் தொழுதுட்டு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் இப்படி தான் போச்சு.